സ്തുതിക്കരങ്കതാവേ സ്തുതിക്കരും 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 നല്ലവരേ മനന്നിയോട് തുതിക്കരും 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 വാഴ്ത്തുകരും പൊച്ചുകരും മെയ് മഹിമപ്പെടുത്തുകരും ഐയാ മെയ് മഹിമപ്പെടുത്തുകരും ഐയാ അപ്പാ സ്തുതിക്കരും സ്തുതിക്കരും മൂന്ന് മാതങ്ങൾ എങ്ങളെ അത്ഭുതമായി അതിശയമായി നീ നടത്തി വന്നീരേ എമക്ക് നന്ദി ചെലുത്തുകരും നന്ദി ചെലുത്തുകരും ഐയാ ഒവ്വൊരു നാളും കണ്ണിൻ മണി പോലെ എങ്ങളെ പാതുകാത്തീരേ അപ്പാ സുഖം ബലൻ ആരോഗ്യം സൗഖ്യം തന്ന് ജയമായി എങ്ങളെ നടത്തി കൊണ്ട് വന്നീരേ എമക്ക് നന്ദി ചെലുത്തുകരും നന്ദി ചെലുത്തുകരും നന്ദി ചെലുത്തുകരും നന്ദി ചെലുത്തുകരും ഐയാ എത്തനെയോ പോരാട്ടങ്ങൾ ഉപദ്രവങ്ങൾ പാടുകൾ എല്ലാവറ്റും മത്തിയിലെയും കത്തനേരങ്ങളോടുകൂടെ ഇരുന്ന് ആണ്ടവരെ ദയവായി എങ്ങളെ നടത്തി കൊണ്ട് വന്നീരേ എമക്ക് നന്ദി ആണ്ടവരെ നന്ദി ആണ്ടവരെ സൂഴ്നിലകൾ എപ്പടി ഇരുന്നാലും അപ്പാമ്മ മീണ്ടും ആണ്ടവരെ സ്തുതിക്കരും സ്തുതിക്കരും ഒരു പുതിയ മാതത്തെ കാണുകിറ ഭാഗ്യത്തെയും ശ്ലാഘ്യത്തെയും ഓരോരുവർക്കും തന്നീരേ എമക്ക് നന്ദി ചെലുത്തുകരും നന്ദി ചെലുത്തുകരും നന്ദി ചെലുത്തുകരും അയ്യാ ഹല്ലേലൂയാ യേശുവേ ഇമ്മട്ടും ഉദവിന എബിനേസരേ ഉമക്കേ ആരാധനൈ ഇമ്മട്ടും ഉദവിന എബിനേസരേ ഉമക്കേ ആരാധനൈ കടന്ന നാളെല്ലാം കാത്തു കൊണ്ടി പുതിയ നാളെ കാണ ശൈലി കടന്ന നാളെല്ലാം കാത്തു കൊണ്ടി പുതിയ നാളെ കാണ ശൈലി നീ ചെയ്ത അതിശയം ആയിരമുണ്ട് നന്ദി ചൊല്ലി ആരാധിപ്പേ നീ ചെയ്ത അതിശയം ആയിരമുണ്ട് നന്ദി ചൊല്ലി ആരാധിപ്പേ ആരാധനൈ ആരാധനൈ എന്നാളുമേ ഉമക്കേ ആരാധനൈ എമ്മട്ടു മുദവിന എബിനേസരേ ഉമക്കേ ആരാധനൈ ഒവ്വൊരു നിമിടവും ഒവ്വൊരു നൊടിയോ കണ്ണിൻ മണി പോ പാതുകാത്തി ഒവ്വൊരു നിമിടമോ ഒവ്വൊരു നൊടിയും കണ്ണിൻ മണി പോ പാതുകാത്തി ദേവൈകൾ അനൈത്തയും സന്ധിത്തീരേ നന്ദി ചൊല്ലി ആരാധിപ്പിനെല്ലാരും ചൊല്ലുവോ ൾ അനൈത്തയും സന്ധി തീരേ നന്ദി ചൊല്ലി ആരാധിപ്പേ എല്ലാരും ആരാധിപ്പം ആരാധനൈ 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 ഇമ്മാനുവേ ആരാധനൈ എമ്മട്ടു മുദവിന എബിനേസരേ ഉമക്കേ ആരാധനൈ എമ്മട്ടു മുദവിന എബിനേസരേ ഉമക്കേ ആരാധനൈ യേഹോവ ശമ്മ
കൂടയിരുപ്പി ഏകോ വാശാലോ സമാധാനം തന്നി ഏകോ വാശം കൂടയിരുപ്പി ഏകോ വാശാലോ സമാധാനം തന്നി ഏകോ വാര സുഖം കൊടുത്തി ഏകോ വാനീശി വെറ്റിയെ തന്നി ഏകോ വാര സുഖം കൊടുത്തി ഏകോ വാനീശി വെറ്റിയെ തന്നി ആരാധനൈ ആരാധനൈ എന്നാളുമേ ആരാധനൈ ആരാ എല്ലാവരും ശ്രീന്താരാധിപ്പും ഇമ്മാനുവേ ആരാധനൈ ഇമ്മട്ടു മുദവീന എബിനേശരേ உமக்கே ஆராதன எல்லாரும் சேர்ந்து சொல்வோம் இம்மட்டு மூதவின எபினேசரே உமக்கே ஆராதனை உமக்கே ஆராதனை உமக்கே ஆராதனை அல்லேலூயா கடந்த நாளெல்லாம் அவர் நம்மை காத்து நடத்தினார். ஒரு புதிய மாதத்துக்குள்ளே இந்த வருஷத்தை தொடங்கினவர் எத்தனையோ பேர் இல்லை, ஆனாலும் அவர் நம்மை கண்ணின் மணி போல பாதுகாத்து நம்மை ஒரு புதிய மாதத்துக்கு நேராய் நடத்தி கொண்டு வந்திருக்கிறார். எத்தனை நல்ல தேவனவர், அதிசயமாய் நடத்தினார், அற்புதமாய் நடத்தினார், நம்முடைய கரத்தை பிடித்து நடத்தினார். ஹலெலூயா, நம்மோடு கூட இருந்து நம்மை நடத்தி கொண்டு வந்தார். ஹலெலூயா, ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நொடிப்பொழுதிலும் சத்துரு நம்மை நெருங்கின போதெல்லாம், துஷ்டன் நம்மை நெருங்கின போதெல்லாம், பலவிதமான நெருக்கங்களும் உபத்திரவங்களும் பாடுகளும் நம்மை நெருங்கின போதெல்லாம் கர்த்தர் நம்மோடு கூட இருந்து பயப்படாதே என் மகனே, நான் உனக்கு துணை நிற்கிறேன் என்று சொல்லி, நீதியின் வலது கரத்தினால் உன்னை தாங்குவேன் என்று சொல்லி அற்புதமாய் அதிசயமாய் நம்மை நடத்தி கொண்டு வந்தார் அல்லவா. உள்ளத்தின் ஆழத்திலிருந்து நன்றி சொல்லி ஹாலேலூயா, உள்ளத்தின் ஆழத்தில் நன்றி சொல்லி கர்த்தரை துதிக்கலாம். ஹாலேலூயா, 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 ஹாலேலூயா. ரீமானா சந்தரபௌதுனியா கரபலவரபா, ஓ ரீமானா சந்தரபரபா, யெகோவா சம்மாவா யவனமோடு கூட இருந்தார். ஹாலேலூயா, யெகோவா நிசியா இருந்து நமக்கு வெற்றியை தந்தா, யெகோவா ரஃபாவா இருந்து சுக நடத்தினார், அற்புதமாய் நடத்தினார். நம்முடைய பலவீன நேரத்திலே, ஹல்லேலூயா, பலவீன நேரத்திலே நமக்கு பலனாயிருந்து நடத்தி கொண்டு வந்தார். ஹல்லேலூயா, உள்ளத்தின் ஆழத்தில் நன்றி சொல்லி ஹல்லேலூயா, உள்ளத்தின் ஆழத்தில் நன்றி சொல்லி கர்த்தரை துதிக்கலாம். ஹல்லேலூயா, என்பலனும் நீரே, என் கோட்டையும் நீரே, உம்மை தேடுகிறேன். எல்லாரும் சொல்லுவா, என்பலனும் நீரே, கோட்டையும் நீரே, உம்மை வாஞ்சிக்கிறே. கர்த்தாவே, நான் நிலையற்றவன், என் கால்களை ஸ்திரப்படுத்து. எல்லாரும் சொல்ல உள்ளத்தின் ஆழத்திலிருந்து, கர்த்தாவே, நான் நிலையற்றவன், என் கால்களை ஸ்திரப்படுத்து.
ബലനും നീരേ കോട്ടയും നീരേ ഉമ്മൈ വാഞ്ചിക്കീരേ തകപ്പനെ ഉന്തൻ കൈകൊണ്ട അൻപാ തകപ്പനെ ഉന്തൻ കൈകൊണ്ട അൻപാ കരുവീയനെ താങ്ങുവേ നേരത്തിൽ ദേവാ ഉന്തൻ തോളിൽ സുമന്തിടുമേ ഉള്ളതിനാള് ദൃശ്യലോമ എന്നെ ആണ്ടവരെ തോളിലെ സുമക്ക നേരത്തിൽ ദേവാ എല്ലാരും ചൊല്ലുന്നു ഒരു ബലനച്ചു പോയി നിൽക്കരേ ആണ്ടവരെ നമുക്ക് മുൻപാകെ ഞാൻ ഒന്നുമില്ല ആണ്ടവരെ സ്ഥിരപ്പെടുത്തു ും നീരേ കോട്ടയും നീരേ ഉമ്മയെ തേടുകീരേ ഉള്ളത്തിനാളത്തിൽ തേടുകളും നീരേ കോട്ടയും നീരേ ഉമ്മയെ വാഞ്ചിക്കീരേ ഉലർന്ന എൻ എലുമ്പുകൾ ഉയരണയോ ഉലർന്ന എൻ എലുമ്പുകൾ ീരടൈന്തോങ്ക ദേവാവും ബലന്താറുമേ ആണ്ടവരെ ഉമ്മുടെ ബലൻ എനിക്ക് വേണ്ടവയാണ് ഉമ്മുടെ ബലൻ എനിക്ക് വീണ്ടും ആണ്ടവരെ ഒരു ദിവസം ഇന്നും അധികമായി തേവയ്പ്പെടുകയാണ് ഉയിരുള്ളവരയിൽ ഉമക്കാക വാടും ഉണർവിനെയുരുവാകുമേ ഉണർവിനെ ഹൃദയത്തെ എനിക്ക് താരമാണ്ടവരെ കർത്താവേ നിലയച്ചവൻ കാൽകളെ സ്ഥിരപ്പെടുത്തു എല്ലാരും ശരിയോരും ഇത് കർത്താവേ ും നീരേ കോട്ടയും നീരേ ഉമ്മൈ തേടുകീരേ ഉള്ളതിനാളും ഉമ്മയാണ്ടവരെ ബലനും നീരേ കോട്ടയും നീരേ ഉമ്മൈ വാഞ്ചിക്കീരേ ബലനും നീരേ കോട്ടയും നീരേ ഉമ്മൈ തേടുകീരേ ബലനും നീരേ കോട്ടയും നീരേ ഉമ്മൈ വാഞ്ചിക്കീരേ എന്നവരെ മൂന്ന് മാസങ്ങൾ എനിക്ക് ബലനായി നീരിരുന്നി എനിക്ക് കോട്ടയായി നീരിരുന്നി എനിക്ക് ഹരണായി നീരിരുന്നി എനിക്ക് നിർഖേടകമായി ഇരുന്നീരാണ്ടവരെ കരങ്ങളെ ഉയർത്തി സൊല്ലുവാണ്ടവരെ എന്ന നാൻകാവത് മാതത്തിലും നീരങ്ങൾക്ക് ബലനായിരുപ്പീരാകെ നീരങ്ങൾക്ക് കോട്ടയായി ഇരുപ്പീരാകെ നീരങ്ങൾക്ക് ഹരണായി ഇരുപ്പീരാകെ നീരങ്ങൾക്ക് ഖേടകമായി ഇരുപ്പീരാകെ സൊല്ലുങ്ക ഹല്ലേലൂയ ഉലകത്തിലെ സൂഴ്നിലകൾ എപ്പിടി ഇരുന്നാലും ഉലകത്തിൻ കാര്യങ്ങൾ ഹല്ലേലൂയ നമ്മെ കലങ്കപ്പണി നമ്മളെ ഭയമുറുത്തി നമ്മളെ തുയരപ്പെടുത്തി നമ്മളെ വേദനപ്പെടുത്തി കൊണ്ടിരിക്കുന്നതല്ലവാ അയ്യോ ഇനി എന്നെ നടക്കുമോ എന്ന് ചൊല്ലി കലങ്കിക്കൊണ്ടിരിക്കുന്ന വേളയിൽ നമ്മെല്ലാവരും സൊല്ലുവാണ്ടവരെ എനിക്ക് ബലനായി നീരിരുപ്പീരാകെ എനിക്ക് ഖേടകമായി
ஆலயமாய் நீர் இருப்பீராக, எனக்கு துருகமாய் நீர் இருப்பீராக. ஆண்டவரே, ஆண்டவரே, நீர் இல்லை என்று சொன்னால், ஆண்டவரே, நீர் எனக்கு பலனாய் இல்லை என்று சொன்னால், நீர் எனக்கு கோட்டையாய் இல்லை என்று சொன்னால், எனக்கு கேடகமாய் அடைக்கலமாய் நீர் இல்லை என்று சொன்னால், ஆண்டவரே, இந்த பூமியில வாழ முடியாதையா? இந்த உலகத்தில் நான் ஜீவிக்க முடியாது. ஆண்டவரே, இயேசுவே, நான் உமக்காய் ஜீவிக்க வேண்டும். ஆண்டவரே, உமக்காய் இனியாவது நான் ஜீவிக்க ஒப்பு கொடுக்கிறேன் என்று சொல்லி இந்த நாலாவது மாதத்தில் முதல் நாளில் ஒரு தீர்மானம் எடுப்போமா? எல்லாரும் அப்படி இருக்கிற இடத்துல கரங்களை உயர்த்தி, ஆண்டவரே, ஆண்டவரே, என்னுடைய கரத்திலே தருகிறேன் என்று சொல்லுங்க. ஹல்லேலூயா. ஹோலி மனா சந்தரபர, எல்லாரும் சொல்லுங்க, ஆண்டவரே, என்னை உம்முடைய கரத்திலே தருகிறேன் என்று சொல்லுங்க. ஹல்லேலூயா. ஓ ரீமான ஹந்தர ஸ்டேக்கர் ஓடன அந்தர கோலதுனியா. எல்லாரும் எல்லாரும் ஆண்டவரிடத்தில் ஒப்பு கொடுங்க. ஆண்டவரே, என்னை உம்முடைய கரத்திலே தருகிறேன் என்று சொல்லுங்க. என் குடும்பத்தை, என் பிள்ளைகளை, என் ஆண்டவரே சொல்லுங்க. என் மனைவி உம்முடைய கரத்திலே தருகிறேன், கணவர் உம்முடைய கரத்திலே தருகிறேன், என் வேலை, தொழில், வியாபாரங்களை தருகிறேன் என்று சொல்லுங்க. எல்லாரும் எல்லாரும் ஒப்பு கொடுங்க. ரீமானா சந்தரபலவரவரவா. ஓ ரீமானா ஹவுதுனியா கரபலவரவரவா. அவர் எல்லாவற்றையும் பார்த்து கொள்ளுகிற தேவன், எல்லாவற்றையும் பார்த்து கொள்ளுகிற தேவன். ஈசாக்கு ஆபிரகாம் இடத்துல கேட்டா, தகப்பனே, தகப்பனே, கட்டை இருக்கிறது, நெருப்பு இருக்கிறது, ஓ பலியிடுவதற்கு ஆண்டு எங்கே? ஹல்லேலூயா. ஆபிரகாம் சொன்னா, எல்லாவற்றையும் கர்த்தர் பார்த்து கொள்ளுவா. உன்னையும் என்னையும் தாயின் கருவில் உருவாகும் பேர் சொல்லி அழைத்தவர், எல்லாவற்றையும் அவர் பார்த்து கொள்ளுகிறவராயிருக்கிறார். ஹல்லேலூயா. அவர் எல்லாவற்றையும் பார்த்து கொள்ளுகிறவராயிருக்கிறார். ஒப்பு கொடுப்போம் ஒரு விஷயம் ஆண்டவருடைய கரத்தில். ஹல்லேலூயா. ஓ ரீமான சந்த, அப்படியே கரங்களை உயர்த்தி, ஆண்டவரே, இந்த தேசத்தை ஒப்பு கொடுக்கிறேன்னு சொல்லுங்க. ஓ இந்த கொள்ளை நோய் ஆண்டவரே, இந்த கொரோனா வைரஸ் ஆண்டவரே, ஓ இன்றோடு அழிக்கப்பட்டு போகட்டும் என்று சொல்லுங்க. இனி ஆண்டவரே, அவைகள் எங்களை மேற்கொள்ளக்கூடாதையா? எங்கள் ஜனத்தை மேற்கொள்ளக்கூடாதையா? ஜனங்களை பயமுறுத்துகிற இந்த பொல்லாத சத்துருடைய கிரியைகள் முற்றிலும் அழிக்கப்பட்டு போகட்டும் என்று சொல்லி எல்லாரும் ஆண்டவருடைய கரத்தில் ஒரு விஷயம் ஒப்பு கொடுப்போம். ஆலையில் உலக நாடுகள் எல்லாவற்றையும் ஒப்பு கொடுப்போம். ஓ ஜனங்களை எல்லாம் ஒப்பு கொடுப்போம். நாளுக்கு நாள் அது ஓ பெருகி கொண்டே இருக்கிறது. ஹல்லேலூயா. ஓ ரிமாலா சந்தரவல வரவா. நம்ம எல்லாரும் ஒப்பு கொடுப்போம் ஆண்டவருடைய கரத்தில். ஹல்லேலூயா. ஓ ரிமானா சந்தரவல வரவல வரவா. ரிகடர தனக சந்தரவல வரவல வரவா. ஹல்லேலூயா. எல்லாரும் ஒப்பு கொடுப்போம். யெகோவா ஈரே, எல்லாமே பார்த்து கொள்வீர். யெகோவா ஈரே, எல்லாமே பார்த்து கொள்வீர். கலங்கலப்பா நாங்கள் கள்ளத்தினால் கலங்கலப்பா நாங்கள் கலங்கலப்பா கத்தனாவும் ஏன் புகலிடமே கருத்தோடு துதித்திடுவே கத்தனாவும் ஏன் புகலிடமே கருத்தோடு துதித்திடுவே. உண்மையா உள்ளத்தின் ஆழத்தில் சொல்லுவோம், நான் எதை குறித்தும் கலங்க மாட்டேன் ஆண்டவரே, நான் எதை குறித்தும் பயப்பட மாட்டேன் ஆண்டவரே. நீங்க என்னோடு கூட இருக்கிறீங்கப்பா, நீங்க என்னோடு கூட வருகிறீங்க ஆண்டவரே. என்னை கரம் பிடித்து நடத்துவேன் என்று சொன்ன தேவன், நீர் என்னை காலமெல்லாம் நடத்த இன்றைக்கும் போதுமானவராக இருக்கிறதற்காக உமக்கு கொடான குடி நன்றிகளை. எல்லாரும் ஓ கொடான குடி நன்றிகளை, கரங்களை தட்டி நம்ம எல்லாரும் கர்த்தர் மகிமைப்படுத்துவோம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஓ நெருக்கங்கள் மாறட்டும் ஐயா, உபத்திரவங்கள் மாறட்டும் ஐயா, கண்ணீர் துடைக்கப்படட்டும் ஐயா, நம்முடைய பிள்ளைகளுடைய எல்லா குறைவுகளும் நிறைவாகட்டும் ஆண்டவரே. இந்த புதிய மாதத்தில் ஆண்டவரே, குறைவில்லாத எல்லா ஐஸ்வர்யத்தின் நன்மையினால் என் ஆண்டவர், ஆண்டவரே, ஐஸ்வர்ய சம்பந்தராகிய நீர் ஆண்டவரே, ஓ ரீமானா சந்தரவரவா. நிறைவானது வரும்போது குறைவானதெல்லாம் ஒழிந்து போகும் என்று சொன்னபடி நிறைவான இயேசு எங்கள் கூடாரங்களிலே தங்குவீராக, எங்கள் தேசத்திலே தங்குவீராக. ஆண்டவரே, ஒவ்வொருவோடு கூட நீர் இருப்பீராக. ஆண்டவரே, ஒவ்வொருவோடு கூட இருந்து நடத்தோ. எல்லாருடைய சரீர பலவீனங்கள் மாறட்டோ, புதிய பலத்தினால் இடைகட்டும் ஐயா. இதோ புதிய காரியத்தை செய்ய போகிறேன், அது இப்பொழுது
தோன்றும் என்று சொன்ன தேவன் ஆண்டவரே முந்தின ரசத்தை பார்க்கலாம், பிந்தின ரசம் ருசியுள்ளதா இருந்தது போல இந்த மூன்று மாதங்களால் வாழ்ந்த வாழ்க்கை அல்ல ஆண்டவரே. இந்த மாதத்தில் நம்முடைய பிள்ளைகள் எல்லா வேதனைகள், கண்ணீர், துக்கம், வேதனைகள், ஆண்டவரே பாடுகள், உபத்திரவங்கள், இக்கட்டுகள் மாறி ஆண்டவரே சந்தோஷத்தோடும் மகிழ்ச்சியோடும் வாழ்வதற்கேற்ற அனுகூலங்களை ஆண்டவர் இன்றைக்கு நீர் உம்முடைய பிள்ளைகளுக்கு பண்ணி கொடுக்கும்படியாக உம்முடைய கரத்திலே நாங்கள் ஒப்புக் கொடுக்கிறோம் ஆண்டவரே. சத்துருவின் போராட்டங்கள் மாறட்டும் ஐயா ஆண்டவரே. எல்லா கூடாரங்களையும் மறைத்துக் கொள்ளும், ரத்தத்தை பூசுகிறோம் ஆண்டவரே. தொடர்ந்து நடத்தும் ஆண்டவரே. நீர் உம்முடைய வாக்கு தத்தத்தை கொண்டு எங்களோடு பேசும் ஆண்டவரே. பேசுகிற வழி மறைத்து நீர் வெளிப்படுவீராக. தொடர்ந்து நடத்தும், பெரிய காரியங்களை செய்யும். இயேசு மூலம் பிதாவே. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இந்த நாளிலும் கூட உங்களோடு சேர்ந்து கர்த்தருடைய வார்த்தை பகிர்ந்து கொள்ள கர்த்தர் செய்த நல்ல கிருபைக்காக ஸ்தோத்திரம். மூன்று மாதங்கள் கிருபையாய் கர்த்தர் நம்மை பாதுகாத்தார். தீமை நிறைந்த உலகத்தில், பொல்லாங்கு நிறைந்த உலகத்தில், பலவிதமான வாதைகள் பயமுறுத்தி கொண்டிருக்கிற இந்த நாட்களில் கர்த்தர் நமக்கு துணையாய் போதுமானவராய் இருந்து அவர் சொன்ன வாக்குத்தத்தத்தில் உண்மை உள்ளவராய் இருந்து இதுவரையும் நம்மை நடத்தி வந்திருக்கிறார். இந்த மாதத்திற்கும் கர்த்தர் ஒரு வாக்குத்தத்தத்தை தந்திருக்கிறார். வாசிங்கள் பார்க்கலாம். ஏசாயாவின் புஸ்தகம் 30:21. நீங்கள் வலதுபுறமாய் சாயும் போதும் இடதுபுறமாய் சாயும் போதும் வழி இதுவே, இதிலே நடவுங்கள் என்று உங்களுக்கு பின்னாலே சொல்லும் வார்த்தையை உங்கள் காதுகள் கேட்கும். அல்லேலூயா. பாருங்க, ஆண்டவர் நமக்கு நல்ல வாக்கு தத்தத்தை தந்திருக்கிறார். அந்த வார்த்தையின்படியாக நாம் கீழ்ப்படிந்து நடக்கவும் கர்த்தர் நம்மோடு கூட இருந்து நடத்தவும் சித்தமாக இருக்கிறார். நம்ம எல்லாரும் ஒரு நிமிடம் கண்களை முடிச்சு வைக்கலாம். அன்பான இயேசுவே, இந்த நல்ல வார்த்தைகளுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஐயா. நீர் பொய்யுறையாத தேவன். ஒவ்வொரு நாட்களிலும், ஒவ்வொரு மாதத்திலும் உம்முடைய வாக்கு தத்தங்களின்படி எங்களை நிர்ஜயமாய் நடத்துகிற தெய்வுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த மாதத்திலும் இந்த வாக்கு தத்தத்தை நீ ஆசீர்வதிப்பீராக. இந்த 4வது மாதம் ஒரு விசேஷித்த மாதமாய் ஆண்டவரே உம்முடைய மகிமையை நாங்கள் காணத்தக்கதாக கர்த்தர் உதவி செய்வீராக. எல்லா தடைகளை நீக்கி போடும். ஒவ்வொருவரும் அந்த வார்த்தையை கேட்டு அதன்படி ஜீவிக்க கர்த்தர் உதவி செய்யும். அடிமை மறைத்து கொள்ளும், கிருப கூட இருக்கட்டும். இயேசு மூல ஜெபங்கள் நல்ல பிதாவே, ஆமேன். அல்லேலூயா, அல்லேலூயா. பாருங்க, இந்த வேத பகுதியை வாசிக்கும் போது, நீங்கள் வலது புறமாய் சாயும் போதும் இடது புறமாய் சாயும் போதும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. முதலாவது பாருங்க, ஆண்டவர் இன்றைக்கு மோசேக்கு என்ன சொல்லி கொடுத்தார் அப்படின்னா, உபாகமத்தின் புஸ்தகம் 5:32 வாசிக்கும் போது அங்கே தேவனாகிய கர்த்தர், உங்கள் தேவனாகிய கர்த்தர் உங்களுக்கு கற்பித்தபடியே, உங்கள் தேவனாகிய கர்த்தர் உங்களுக்கு கற்பித்தபடியே செய்ய சாவதானமாயிருங்கள், செய்ய சாவதானமாயிருங்கள், வலதுபுறமும் இடதுபுறமும் சாயாதிருப்பீர்களாக. அல்லேலூயா. வலதுபுறமும் இடதுபுறமும் சாயாதிருப்பீர்களாக என்று தேவனுடைய கட்டளை. மோசேக்கு அதைத்தான் கட்டளை கற்றுக் கொடுத்தார். மோசே அதை ஜனங்களுக்கு, இஸ்ரவேல் ஜனங்களுக்கு கற்றுக் கொடுத்தார். பாருங்க, அநேக நேரத்தில் மனிதன் தேவனுடைய வழிகளை விட்டு, கற்பனைகளை விட்டு, அவருடைய கட்டளைகளை விட்டு சாய்ந்து போகும்போது நாம் வழியை விட்டு விலகி சாய்ந்து வேறு ஒரு வழிப்பக்கமாய் சாய்ந்து கொள்ளும்போது பிரச்சனைகளையும் வேதனைகளையும் கஷ்டங்களையும் அனுபவித்து கொண்டிருக்கிறோம் என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். எரேமியாவின் புஸ்தகம் 2:17 வாசிக்கும் போது அங்கே எரேமியா சொல்லுகிறார், தேவனாய கர்த்தர் உன்னை வழியிலே நடத்தி கொண்டு போகும் காலத்தில் நீ அவரை விட்டு போகிறதுனால் அல்லவோ இதை உனக்கு நேரிட பண்ணினாய். அல்லேலூயா. பாருங்க, உன் தேவனாகிய கர்த்தர் உன்னை வழியிலே நடத்தி கொண்டு போகும் காலத்தில்,
நீ அவரை விட்டு போகிறதுனால் அல்லவோ இதை உனக்கு நேரிட பண்ணினார். அல்லேலூயா. பாருங்க, அதில் 14வது வசனம் சொல்கிறது, இஸ்ரவேல் ஒரு வேலைக்காரனோ அவன் வீட்டில் பிறந்த அடிமையோ ஏன் கொள்ளையானார்? அல்லேலூயா. இஸ்ரவேல் ஜனங்கள் அடிமைக்கு ஒப்பு கொடுத்தப்பட்டாங்க, அடிமைத்தனத்துக்குள் மாற்றப்பட்டாங்க, உபத்திரவத்துக்குள் ஒப்பு கொடுக்கப்பட்டாங்க. சிறைப்பட்ட வாழ்க்கை அவர்களுக்கு வந்தது, சிறையிருப்புக்குள் மாற்றப்பட்டார்கள். அதற்கு காரணம் என்னவென்றால், தேவன் காண்பித்த வழியை விட்டு, அவர் நடத்தி கொண்டு போகிற வழியை விட்டு விலகி தன்னுடைய மனம் போல நடக்க ஆரம்பித்தபோது, சுய புத்தியின் மேல் சாய்ந்து கொள்ளும்போது தேவன் அவர்களுக்கு பல காரியங்களை நேரிட பண்ணுகிறார். அவர்களே அப்படிப்பட்ட காரியங்களில் சிக்கி கொள்ளுகிறார்கள், பல வேதனைகளை அனுபவிக்க நேரிடுகிறது. ஆகையினால் அன்பான தேவனுடைய பிள்ளையே, இன்றைக்கு அப்படிப்பட்ட உபத்திரவத்திலும் வேதனைகளிலும் கண்ணிகளிலும் சிக்கி இருக்கிற நம்மை பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறார், நீங்கள் வலதுபுறமாய் சாயும் போதும் இடதுபுறமாய் சாயும் போதும் ஒருவேளை நாம் பல வழிகளை தேடி தேவனுடைய வழிகளை விட்டு விலகி, அவருடைய சத்தியத்தை விட்டு விலகி, அவருடைய கற்பனையை விட்டு விலகி, நாம் ஒருவேளை பல இன்னலுக்குள் இடறலுக்குள் மாறியிருப்போம் என்று சொன்னால், கர்த்தர் இன்றைக்கு நமக்கு சொல்லுகிறார், வந்து இதுவே வழி, இதிலே நடவுங்கள் என்று உங்களுக்கு பின்னாலே சொல்லுகிற வார்த்தையை உங்கள் காதுகள் கேட்கும். அல்லேலூயா. ஆண்டவர் நம்மை அருமையாய் நடத்துகிற தேவன். அவர் சொல்லுகிறார், உனக்கு ஒரு நல்ல வழியை வைத்திருக்கிறேன், உனக்கு இதுதான் வழி. அந்த வழியை நாம் அறிந்து கொள்வது எப்படி? எரேமியாவின் புஸ்தகம் 6வது அதிகாரம் 15வது வசனத்தை வாசிக்கும் போது அங்கே வேதம் சொல்லுகிறது, வழிகளிலே நின்று பூர்வ பாதை பாதைகள் எவை என்று கேட்டு விசாரித்து நல்ல வழி எங்கே என்று பார்த்து அதிலே நடவுங்கள், அப்பொழுது உங்கள் ஆத்மாவுக்கு இளைப்பாறுதல் கிடைக்கும். அல்லேலூயா. பாருங்க, ஆண்டவர் சொல்றாரு, வழி தெரியாம நீ தட்டுமாறி ஒருவேளை வலதுபுறம் இடதுபுறம் சாய்ந்து நான் ஒருவேளை கடந்த நாட்கள் பல தீமைக்கு உட்படப்பட்டிருக்கலாம், பல கஷ்டங்களை அனுபவித்திருக்கலாம், சில பாடுகளுக்கு உள்ளாக்கப்பட்டிருக்கலாம், பயங்கள் கலக்கங்கள் இப்படிப்பட்ட சூழ்நிலைகளிலே நாம் ஒருவேளை சிக்கி தவித்திருந்தாலும் ஆண்டவர் நம்மை பார்த்து சொல்கிறார், நின்று பூர்வ பாதை எவை என்று கேட்டு விசாரித்து அவைகளிலே நல்ல வழி எது என்று பார்த்து அவைகளிலே நடவுங்கள். அல்லேலூயா. நாம் வேதத்திலே பார்க்கும்போது யோசுவாவுக்கு மோசே ஒரு நல்ல வழியை காட்டி கொடுத்தார். அவர் சொன்னார், யோசுவாவின் புஸ்தகம் 1வது அதிகாரம் 7வது வசனத்தை வாசிக்கும் போது அங்கே யோசுவா கற்றுக் கொடுக்கிறார், என் தாசனாய மோசே உனக்கு கற்பித்த நியாயப்பிரமாணத்தின்படியெல்லாம் செய்ய கவனமாயிருக்க மாத்திரம் மிகவும் பலங்கொண்டு திடமனதாயிரு, நீ போகும் இடமெல்லாம் புத்திமானாய் நடந்து கொள்ளும்படிக்கு அதை விட்டு வலது இடதுபுறம் விலகாதிருப்பாயா. அல்லேலூயா. மோசேக்கு ஆண்டவர் கற்றுக் கொடுத்தார், நீ வலதுபுறமாயிலும் இடதுபுறமாயிலும் சாயக்கூடாது, என்னுடைய சத்தத்தை என்னுடைய கற்பனைகளை என் கட்டளைகளை கேட்டு அதன்படி நடப்பதற்கு நீங்கள் சாவதானமாக இருக்க வேண்டும் என்று சொல்லி மோசே இப்போது யோசுவாவுக்கு அதை கற்றுக் கொடுக்கிறார். மோசேயுடைய வார்த்தையை கேட்டு யோசுவா அதன்படி செய்தபோதுதான் அவன் புத்திமானாய் நடக்க முடிந்தது. அவனை கொண்டு கர்த்தர் பெரிய வெற்றியை பெரிய ஜெயத்தை கொண்டு வர முடிந்தது. அன்பான தேவ பிள்ளைகளே, இன்றைக்கும்
நாம் நம்முடைய வழிகளிலே புத்திமானாய் நடந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால், தேவனுடைய வார்த்தையை விட்டு, தேவனுடைய வசனத்தை விட்டு, அவருடைய சத்தியத்தை விட்டு நாம் விலகாமல் இருப்போம் என்று சொன்னால் நம்முடைய வழிகளிலே நாம் புத்திமான்களாய் நடக்க முடியும். அதனால தான் எரேமியா சொல்லுகிறார், நின்று பூர்வப்பாதையை வேண்டு கேட்டு விசாரித்து நடங்க. நம் முன்னோர் நடந்த பாதை எப்படிப்பட்ட பாதை, அந்த பாதையில் கடந்து சென்று கீழ்ப்படிந்தவர்கள் ஜெயித்திருக்கிறார்கள், அவர்கள் மகிமையடைந்திருக்கிறார்கள், சாட்சியாய் வாழ்ந்திருக்கிறார்கள், அற்புதங்களை செய்திருக்கிறார்கள், அடையாளங்களை செய்திருக்கிறார்கள், ஜனங்களுக்கு அவர்கள் நிமித்தம் பயம் உண்டாயிருக்கிறது. உண்மையாய் நம்மையும் கொண்டு கத்தரப்படி செய்ய விரும்புகிறார். ஆகையினால் நாம் நின்று வழி இதுவே, இதிலே நடவுங்கள் என்று சொல்லுகிற சத்தத்தை கேட்டு நாம் நடப்போம் என்று சொன்னால், நிச்சயமாய் இந்த பூமியிலே இந்த மாதத்திலே நாம் புத்திமான்களாய் நடந்து ஒரு பெரிய ஜெயத்தை எடுக்க முடியும். அது மாத்திரமல்ல, ரெண்டு நாளாமத்தின் புஸ்தகம் 34:2-3 வசனத்தை வாசிக்கும் போது அங்கே யோசியா ராஜாவை குறித்து வேதம் சொல்லுகிறது. அவன் கர்த்தருடைய பார்வைக்கு செம்மையானதை செய்து தன் தகப்பனாய தாவீதின் வழிகளில் வலது இடதுபுறமாக விலகாமல் நடந்தான். அவன் தன் ராஜ்ய பாரத்தின் 8 வருஷத்திலே தான் இன்னும் இள வயதாய் இருக்கையில் தன் தகப்பனாய தாவீதின் தேவனை தேட ஆரம்பித்து 12 வருஷத்தில் மேடைகள், தோப்புகள், சுரூபங்கள், விக்கிரங்கள் ஆகிய இவைகள் அற்றுப்போகும்படி யூதாவையும் எருசலேமையும் சுத்திகரிக்க தொடங்கினான். அல்லேலூயா. இந்த யோசியா ராஜாவாகினது 8 வயதில். 8 வயதில் ராஜாவான இந்த அருமையான தேவ மனுஷன், 8 வயதில் என்ன அறிவு இருக்கும்? ஆனால் பாருங்க, தாவீது ராஜா நடந்த அந்த வழியை அவர் அறிந்து கொண்டார். தாவீது எப்படி தன்னுடைய வாழ்க்கையிலே ஒரு ஜெயமுள்ள வாழ்க்கை வாழ்ந்தார், அதற்போல கர்த்தருக்காக இவரும் வைராக்கியம் கொள்ள ஆரம்பித்தார். கர்த்தருடைய கற்பனைகளையும் கட்டளைகளையும் கை கொண்டு நடந்த தாவீதை போல நடந்தார். அது மாத்திரமல்ல, 16வது வயதிலே தன்னுடைய தேசத்தின் நிலையை பார்த்தார். ஐயோ, பரிதாபமாக இருந்தபோது அவர் தேசத்தை சுத்திகரித்து, தேவனுடைய ஆலயத்தை சுத்திகரித்து, பரிசுத்தப்படுத்தி தேசத்தில் இருக்கிற அருவறுப்புகளை எல்லாம் அகற்றினார். அல்லேலூயா. அன்பான தேவ பிள்ளையே, நாம் இன்றைக்கு எந்த பாதையிலே நடக்கிறோம்? நம்ம பிள்ளைங்களை பார்த்து சொல்கிற சின்ன பிள்ளை தெரியாது அப்படின்னு சொல்கிறோம். 8 வயது ராஜா 16 வயதில் ஒரு பெரிய காரியத்தை செய்கிறார். அது ஆகையினால் நம்முடைய பிள்ளைகளை நாம் பூர்வ பாதையிலே நடத்துகிறதற்கு பெற்றோராகிய நாம் ஜாக்கிரதை உள்ளவர்களாக இருக்க வேண்டும். அப்படி நாம் நம்முடைய பிள்ளைகளை நடத்துவோம் என்று சொன்னால் கர்த்தர் நம்முடைய பிள்ளைகளை கொண்டு தேசத்திலே பெரிய காரியங்களை செய்ய முடியும். இன்றைக்கு அநேக பிள்ளைகள் வழி விலகி ஏதோ ஒரு சினிமாக்காரங்க காட்டுற வழி, இன்னும் உலகத்தாங்க காட்டுற வழிகளில் நடந்து தங்களுக்கு தேவன் கொடுத்த மேன்மையும் மகிமையும் இழந்து ஆதி அன்பை இழந்தவர்களாய் இன்றைக்கு சாட்சியை இழந்தவர்களாய் மாறிக்கொண்டிருக்கிறதற்கு காரணம் என்னவென்றால், பாதையை வழியை விட்டு விலகி போனது தான் காரணம். ஆகையினால் நம்முடைய பிள்ளைகளுக்கும் நாம் கற்றுக் கொடுக்க வேண்டியது என்ன? நம் முன்னோர்களின் பாதையிலே நடப்பதற்கு அவர்களை கற்றுக் கொடுப்போம் என்றால் இந்த யோசியா ராஜாவை கொண்டு கர்த்தர் பெரிய காரியங்களை செய்தது போல நம்மை கொண்டும் பெரிய காரியங்களை கர்த்தர் செய்ய விரும்புகிறார். ஆகையினால் கர்த்தர் சொல்லுகிறார்,
உபாகமத்தின் புஸ்தகம் 31 அதிகாரம் 7 வசனத்தை வாசிக்கும் போது, பின்பு மோசே யோசுவாவை அழைத்து இஸ்ரவேல் எல்லாரும் பார்த்திருக்க அவனை நோக்கி பலங்கொண்டு திடமனதாயிரு, கர்த்தர் இவர்களுக்கு கொடுப்பேன் என்று இவர்களுடைய பிதாக்களுக்கு ஆணையிட்ட தேசத்துக்கு நீ இந்த ஜனத்தை அழைத்து கொண்டு போய் அதை இவர்கள் சுதந்தரிக்கும்படி செய்வாய். கர்த்தர் தாமே உனக்கு முன்பாக போகிறவர், அவர் உன்னோடே இருப்பார், அவர் உன்னை விட்டு விலகுவதுமில்லை, உன்னை கைவிடுவதுமில்லை, நீ பயப்படவும் கலங்கவும் வேண்டாம் என்றார். அல்லேலூயா. அல்லேலூயா. பாருங்க, மோசே சொன்னார், நீ வந்து இந்த ஜனங்களை அழைத்து கொண்டு போய் தேவன் இவர்களுக்கு ஆணையிட்டு கொடுத்த இந்த தேசத்துக்கு அவர்களை அழைத்து கொண்டு போய் அதை சுதந்திரிக்கும்படி நீ செய்ய வேண்டும். அதற்காக அவரை யோசுவாவை பார்த்து சொன்னார், பலன் கொண்டு திடமனதாயிரு. அல்லேலூயா. பாருங்க, அது மாத்திரமல்ல, அவர் சொன்னார், நீ வந்து இந்த உலகத்துக்காக அல்ல, நீ வந்து தேவன் ஆணையிட்ட தேசத்துக்கு இந்த ஜனங்களை அழைத்து கொண்டு போக வேண்டும். அன்பான தேவ பிள்ளையே, கர்த்தருடைய பெரிதான நோக்கம் என்னவென்றால் ஒருவரும் அழிந்து போகக்கூடாது, ஒருவரும் கெட்டு போகக்கூடாது. ஒவ்வொரு மனிதனுக்கும் தேவன் ஆயத்தப்படுத்தி வைத்திருக்கிற பரலோகத்தை சுதந்திரிப்பதற்காக நாம் அவர்களுக்கு வழிகாட்டிகளாய் இருக்க வேண்டும் என்று விரும்புகிறார். அதனால் ஆண்டவர் சொல்லுகிறார், கர்த்தர் தாமே உனக்கு முன்பாக போகிறவர், அவர் உன்னோடு இருப்பார், அவர் உன்னை விட்டு விலகுவதுமில்லை, உன்னை கைவிடுவதுமில்லை, நீ பயப்படவும் கலங்கவும் வேண்டாம் என்று சொல்லி மோசே அன்றைக்கு யோசுவாவை தைரியப்படுத்தி அனுப்புகிறார். அல்லேலூயா. அன்பான தேவ பிள்ளையே, இன்றைக்கு நீயும் நானும் செல்ல வேண்டிய பாதை இந்த பாதை தான். நாம் வாழ்கிற வாழ்க்கையிலே நாம் மற்றவர்களுக்கு வழிகாட்டியாய் நாம் மாற வேண்டும். பூர்வப்பாதை நின்று வழி இதுவே இதிலே நடவுங்கள் என்று சொல்லி பூர்வமாய் நமக்கு அறிவித்து பரிசுத்தவான்களின் பாதையிலே நாம் நடந்து மற்றவர்களை தேவனுடைய ராஜ்யத்தை சுதந்திரிப்பதற்கு ஏதுவாக நாம் நம்மை நடத்த வேண்டும். அன்று யோசுவாவோடு சொன்னது போல, கர்த்தர் தாமே நமக்கு முன்பாக போகிறவர், அவர் நம்மோடு இருப்பார், அவர் நம்மை விட்டு விலகவும் மாட்டார், நம்மை கைவிடவும் மாட்டார், நாம் பயப்படவும் கலங்கவும் வேண்டாம். அல்லேலூயா. அல்லேலூயா. ஆகையினால் இந்த நாட்களிலே ஆண்டவர் சொல்லுகிறார், நீ நின்று வழி இதுவே இதிலே நடவுங்கள் என்று சொல்லுகிற சத்தத்தை கேட்டு நடக்க வேண்டும். ஏனென்றால் எரேமியா 10:23 வசனம் சொல்லுகிறது, மனிதனுடைய வழிகள் அவனால் ஆகிறது அல்ல. அல்லேலூயா. இன்றைக்கு மனிதன் தன்னால் எல்லாம் செய்து முடித்து விடலாம், என்னால முடியும், இதை செய்வேன், அதை செய்வேன், அப்படி செய்வேன், இப்படி செய்வேன் என்று சொல்லி பலத்தை நிரூபித்துக் கொண்டிருந்த மனிதன் கூட்டுப்புழுவை போல் அடங்கி போய்விட்டான். ஒரு சின்ன பூச்சிக்காக, கண்ணுக்கு தெரியாத ஒரு கிருமிக்காக கூட்டுப்புழுவை போல அடங்கி வாழ்கின்றான். அன்பான தேவ பிள்ளையே, ஆகையினால் ஒன்றை நாம் புரிந்து கொள்ள வேண்டும், மனிதனுடைய மனுஷனுடைய வழிகள் அவனால் ஆகிறது அல்ல. தேவன் அவனை நடத்துவான் என்றார், தேவனுடைய சித்தத்துக்கு நாம் கீழ்ப்படிந்து நடப்போம் என்று சொன்னார், நம்முடைய வழிகளை கர்த்தர் வாக்க செய்வார், நாம் அவர் காட்டுகிற வழிகளிலே நாம் நடப்போம் என்று சொன்னார். நிச்சயமாகவே பரிசுத்த ஆவியானவர் இந்த நாட்களிலே நமக்கு ஆலோசனையாய் தருகிறது என்னவென்றால், நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவேன். அல்லேலூயா. அல்லேலூயா. ஏசாயாவின் புஸ்தகம் 48 அதிகாரம்
பதினேழாவது வசனத்துல வேதம் சொல்லுகிறது, இஸ்ரவேலின் பரிசுத்தரா இருக்கிற உன் மீட்பரான கர்த்தர் சொல்லுகிறதாவது, பிரயோஜனமா இருக்கிறதை நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியிலே உன்னை நடத்துகிற உன் தேவனாகிய கர்த்தர் நானே. அல்லேலூயா. பிரயோஜனமான இருக்கிறதை உனக்கு போதித்து நடக்க வேண்டிய வழியிலே நம்மை நடத்துகிற தேவன். அல்லேலூயா. இந்த பிரயோஜனமானதை இன்றைக்கு மனிதன் அறிந்து கொள்ளவில்லை. பிரயோஜனமில்லாத அநேகத்துக்காக தன்னுடைய பலத்தை, தன்னுடைய நேரத்தை, தன்னுடைய பணத்தை செலவிட்டு கொண்டிருக்கிறான். ஆகையினால் இன்றைக்கு ஆண்டவர் நமக்கு சொல்லுகிறார், வழி இதுவே, இதிலே நடவுங்கள் என்று சொல்லுகிற சத்தத்தை கேட்டு நாம் அதன்படி நடக்க பழக வேண்டும். ஏனென்றால் ஆண்டவர் நமக்கு பரிசுத்த ஆவியானவரை இந்த நாட்களிலே தந்திருக்கிறார். அவர் நம்மை போதித்து நடத்த வல்லமை உள்ளவராக இருக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. பழைய ஏற்பாட்டு காலத்திலே வாழ்ந்த பரிசுத்தவான்களுக்கு ஆண்டவர் நியாயப்பிரமாணத்தை கொடுத்து, கற்பனைகளை கொடுத்து, அதன்படி நடந்து ஒவ்வொரு மனிதனும் தேவ மனிதர்களுடைய தேவனுடைய ஆலோசனையை தேவனிடத்திலிருந்து கேட்டு பெற்று நடந்தார்கள். அவர்கள் ஜெயித்தார்கள். அதே போல இன்றைக்கு விசேஷ ஒரு நம்முடைய நாட்களிலே ஒரு விசேஷித்த பாக்கியம் என்னவென்றால், இயேசு சொன்னார், நான் போய் தேற்றரவாளனை உங்களுக்கு அனுப்புவேன் என்று சொல்லி தேற்றரவாளனாகிய பரிசுத்த ஆவியானவரை நமக்கு தந்திருக்கிறார். அந்த பரிசுத்த ஆவியானவர் நம்மை செம்மையான பாதையில் நடத்துவார். யோவான் 16:13 சொல்லுகிறது, சத்திய ஆவியாகி அவர் வரும்போது சகல சத்தியத்திற்குள்ளும் உங்களை நடத்துவார். அவர் தம்முடைய சுயமாய் பேசாமல் தாம் கேள்விப்பட்டவைகள் யாவையும் சொல்லி வரப்போகிற காரியங்களை உங்களுக்கு அறிவிப்பார். அல்லேலூயா. பாருங்க, சத்திய ஆவியாகி அவர் சகல சத்தியத்துக்குள்ளும் நம்மை நடத்துவார். அது மாத்திரமல்ல, தாம் கேள்விப்பட்ட எல்லாவற்றையும் சொல்லி நம்மை வரப்போகிற காரியங்களை உங்களுக்கு அறிவித்து சரியான பாதையிலே நடத்துவார். அல்லேலூயா. ஆகையினால் இன்றைக்கு ஆண்டவர் சொல்லுகிறார், நம்மை போதித்து நடத்தி நம்மை சரியான வழியிலே கொண்டு செல்ல வேண்டும் என்று சொல்லி ஆவியானவர் சித்தம் கொண்டதினால் இன்றைக்கு நமக்கு இப்படிப்பட்ட ஒரு வாக்கு தத்தத்தை தந்திருக்கிறார். வழிவில நீங்கள் வலது புறமாய் சாயும் போதும், இடதுபுறமாய் சாயும் போதும், வழி இதுவே, இதிலே நடவுங்கள் என்று உங்களுக்கு பின்னாலே சொல்லும் வார்த்தையை உங்கள் காதுகள் கேட்கும். அல்லேலூயா. அந்த வார்த்தையின்படி நாம் நடப்போம் என்று சொன்னால் நிச்சயமாகவே ஆண்டவர் நமக்கு அநேக ஆசீர்வாதங்களை வைத்திருக்கிறார். அந்த மகிமையான ஆசீர்வாதங்களை நாம் சுதந்திரித்து கொள்வோம். நாமும் இந்த வழிகளிலே நடப்போம், மற்றவர்களையும் இந்த வழிகளிலே நடத்தி தேவன் நமக்கு ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிற தேவனுடைய ராஜ்யத்தை சுதந்திரிக்கிறவர்களாய் மாறுவோம். பரிசுத்த ஆவியானவரை நாம் நம்மோடு கூட வைத்து கொண்டு பரிசுத்த ஆவியானுடைய ஆலோசனையின்படி நாம் நடந்து ஒரு பெரிதான ஜெயத்தை சுதந்திரித்து கொள்வோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார் என்று கூறி வார்த்தையை சுருக்குகிறேன். நாம் எல்லாரும் ஒரு நிமிடம் கண்களை முடிச்சு ஜெபிக்கலாம். அல்லேலூயா, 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 அல்லேலூயா. அன்பான தேவனே, இந்த நல்ல வேலைக்கு உமக்கு நன்றி அப்பா. இன்றைக்கும் கூட அப்பா நீர் எங்களை ஒவ்வொருவரோடு பேசினதற்காக உமக்கு நன்றி. இந்த வார்த்தைகள் அன்றே ஒருவேளை வழி விலகி தேவ அன்பை விட்டு தூரம் போய், தரிசனத்தை விட்டு தூரம் போய் அப்பா மகிமை இழந்தவர்களாய் அப்பா தடுமாறி நிற்பார்கள் என்றால் ஆண்டவரே ஒவ்வொருவரும் உம்முடைய ஆண்டவரே வழிகளை அறிந்து கொண்டு பூர்வ பாதை எவை என்று கேட்டு விசாரித்து அவைகளிலே நடந்து இளைப்பாதலை சுதந்திரித்து கொள்ள கர்த்தர் ஒவ்வொருக்கு அனுகூலம் செய்வீராக.
பரிசுத்த ஆவியானவர் ஆண்டவரே கொடுக்கிற ஆலோசனையின்படி அவருடைய சித்தத்துக்கு கீழ்ப்படிந்து ஆண்டவரே ஒவ்வொருவரும் கூட ஆண்டவரே இந்த உலகத்தில் ஒரு ஜெயமுள்ள வாழ்க்கை வாழ உதவி செய்யும். மோசே கற்றுக் கொடுத்த ஆலோசனையின்படி யோசுவா ஆண்டவரே புத்திமானாய் நடந்து கொண்டது போல நாங்களும் ஆண்டவரே எங்கள் முற்பிதாக்களினுடைய வழிகளை கற்றுக்கொண்டு ஜெயமுள்ள வாழ்க்கை வாழ நீர் எங்களுக்கு கிருபை தருவீராக. ஒருவரும் ஆண்டவரே உம்முடைய அன்பை விட்டு அப்பாமை ஸ்தோத்திரம் வழி விலகாதபடி காத்துக்கொள்ளும். ஜெயம் கொடுக்கிற இயேசுவின் நாமத்தினாலே ஜெயத்தை எடுத்துக் கொள்கிறேன் பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழுமுடைய பரிசுநாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல பாரங்களை மறவாதே, ஆமென். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியானவர் ஐக்கியம் சிநேகமும் காவலும் நம் அனைவரோடும் நம்முடைய சபை விசுவாசிகள் அனைவரோடும் உலகமெங்கிலும் இருக்கிற சகல பரிசுத்தவான்களோடும் இன்றும் என்று சகல நாட்களிலும் வருகவர்களும் தங்கியிருப்பதாக, ஆமென்.